ட்ராக்கோட ரைட் ஹேண்ட் சைடோ இல்ல லெஃப்ட் ஹேண்ட் சைடோ ஒரு பீரோ மாதிரி ஒன்னு இருக்கும். அது எதுக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? சத்தியமா தெரியாது சார். அதுக்கு பிஃபோர் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பட் அமைச்சுங்க வாங்க பார்க்கலாம். அது எலிவேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள சேஃப்டி கிரிட்டிக்கல் கம்ப்யூட்டர்ஸ் இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ட்ரெயின் ட்ராக்ல இருக்க ஆக்சல் கவுண்டரோட கனெக்ட் ஆயிருக்கும். இந்த ஆக்சல் கவுண்டர் எல்லாமே ட்ரெயின் ட்ராக்க வந்து பிளாக்கா பிரிச்சு வச்சிருப்பாங்க. அந்த பிளாக்ல என்ட்ரி அண்ட் எக்ஸிட் ரெண்டு இடத்துலயும் இது பிளேஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. என்ட்ரி ஆக்சல் கவுண்டருக்குள்ள ட்ரெயின் என்ட்ரி ஆகிற சமயத்துல அதோட ஆக்சல் எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணும். அதே போல எக்ஸிட்ல இருக்க இந்த டிவைஸ் வந்து போற சமயத்துல இந்த ஆக்சல் எல்லாம் கவுண்ட் பண்ணும். இது ரெண்டுத்துக்கான இன்ஃபர்மேஷனும் எலிவேட்டர்ஸ் குள்ள போகும். எலிவேட்டர்ஸ் என்ன பண்ணும், இது ரெண்டுத்தையும் டாலி பண்ணி 0 ஆயிடுச்சுன்னா அந்த பிளாக் வந்து கிளியரா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சிக்னலை கண்ட்ரோல் சென்டருக்கு சென்ட் பண்ணும். சென்ட் பண்ண பிறகு என்ன நடக்கும்னா பின்னாடி வர ட்ரெயினுக்கு வந்து அதுக்கு பிஃபோர் எந்த ட்ரெயினும் இல்ல அப்படின்னு சொல்லி கிரீன் கலர் சிக்னலை போட்டு அதை ஃப்ரண்ட்ல அனுப்புவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பீரோட வேலை எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் பை ஃப்ரம் உங்க டெஸ்லா.